ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு டோரா பென்னி A to Z மீடியா. இன்னைக்கு பூனை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபேக்ட் நம்பர் 1, நிலநடுக்கம் உருவாவதற்கு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே நிலநடுக்கம் வருவதை பூனை உணர்ந்துரும். ஃபேக்ட் நம்பர் 2, பூனையால் கடல் நீரை குடிக்க முடியும், ஏன்னா அதனோட சிறுநீரகங்கள் உப்பை வடிகட்டும் தன்மை கொண்டது. ஃபேக்ட் நம்பர் 3, ஒரு நாளில் 70% தூங்கியே பூனை கழிக்குது. ஃபேக்ட் நம்பர் 4, ஒரு உணவை 3 முறை ருசித்து சோதனை பார்த்த பின்பு 4வது முறை தான் அதை நம்பிக்கையோட சாப்பிடும். ஃபேக்ட் நம்பர் 5, தனது உள்ளங்கால் வழியாக வியர்வையை வெளியேற்றுது அப்படின்னு சொல்றாங்க. ஃபேக்ட் நம்பர் 6, தமது காதை 180 டிகிரி வரைய அசைக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. 2 காதுகளையும் தனித்தனியா அசைக்கக்கூடிய திறமையும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஃபேக்ட் நம்பர் 7, இதன் மோப்ப சக்தி மனிதர்களை விட 14 மடங்கு அதிகம் அப்படி சொல்றாங்க. ஃபேக்ட் நம்பர் 8, மனிதர்களின் இதய துடிப்பை விட பூனையோட இதய துடிப்பு 1 மடங்கு அதிகமானது. ஒரு நிமிடங்கள்ல பூனைகளை இதயம் சராசரியாக 120 முதல் 140 வரை துடிக்கும் அப்படிங்கிறாங்க. ஃபேக்ட் நம்பர் 9, பூனைகள் அதோட உடல் நீளத்தை விட 5 மடங்கு அதிகமான உயரம் வர துள்ளி கதிக்கும் வியத்தக்க திறன் உடையது அப்படின்னு சொல்றாங்க. ஃபேக்ட் நம்பர் 10, 100க்கும் மேற்பட்ட வித்தியாசமான சப்தங்களை எழுப்பக்கூடியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.